ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, ஒரு கப்பு கம்பு மாவு ஈக்குவல் ரேஞ்சில் நம்ம எடுத்துப்போம். இது தண்ணி விட்டு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கரைச்சிட்டு உப்பு போட்டு நீங்கள் கரைச்சி வச்சுக்கிட்டு தோசை ஊற்றுங்க. நமக்கு ஹெல்த்தியான ஒரு தோசை. எப்பவுமே நம்ம அரிசி மாவு தோசை தான் சாப்பிட்றோம் இல்லைங்களா? இதை மாதிரி கம்பும் கேழ்வரகும் கலந்த மாவில் தோசை சுட்டு பார்க்கலாம். ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சம் நாள் விட்டாலே போதும். இந்த சுகர் பேஷண்ட்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாவும் நம்ம தோசை மாவு மாதிரியே அழகாக வருது பாருங்கள். டெய்லி சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிட்லாம். ஏன்னா கேழ்வரகும் கம்பும் இருக்கிறதுனால, கேழ்வரகு சூடாக இருக்கிறனால கம்பு சேர்க்கறது பிரச்சனை இல்லை. பாருங்கள், இவ்வளோ அழகாக முறை முறைன்னு வந்திருக்கு பாருங்கள்.